இங்கிலீஷ் குவியின் உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம் நம்மளோட சேனலில் கருவாச்சி காவியம் பார்த்துட்டு வந்துட்ருக்கேங்க நம்மளோட கருவாச்சி காவியத்தில் பெரிய பஞ்சாயத்தை ஓடிட்டுருக்கு கடைசியாக பகுதி ரெண்டில் பாதி பஞ்சாயத்தோட முடிஞ்சிருக்கு இப்போ மீத பஞ்சாயத்தை பார்க்கலாமா ஆத்தாக்காரியை கேட்டுட்டு அப்புறம் கேட்போம் மகளை அப்படின்னு முடிஞ்சது பஞ்சாயத்து இப்போ பஞ்சாயத்தோட தொடர்ச்சியை பார்க்கலாமா முந்தானையை எடுத்து சறு புருன்னு மூக்க சீந்தி அதை உருட்டி சுருட்டி அதுலேயே கண்ணையும் தொடச்சிக்கிட்டு ஓரஞ்சாரம் சரி செஞ்சு இழுத்து இறுக்கி முந்தானியை இடுப்பில் சொருகி ஆம்பளை இல்லாத வீடாக போனதுனால அண்ணன் மகளை முறி வச்சு காலுக்கு விழுக வச்சு கண்ணெல்லாம் குளங்கட்ட பேச்சு வராமல் நின்னா பெரிய முக்கி முத்தி வெடிச்சு போன முக்கா கழுவி களை எடுக்க குனிஞ்சு குனிஞ்சு கூன் விழுந்தவ தலைக்கு எண்ணெய் தடவாமல் பக்குவம் பார்க்காம சிக்கு விழுந்து சிரித்து சிரித்து பாதி மண்ட கழிஞ்சு போனவ என் ஏன் பிள்ள பச்சை மண்ணுங்க நான் கைக்குள்ளேயே வச்சு வளர்த்த கருத்த கிளி சூதுவாது என்னான்னு கூட தெரியாத விவரம் இல்லாத வெழுந்துச்சிருக்கி நாற்பது வருஷப்பகம் அழியட்டு மேனு தான் கருவாச்சியை கட்டி கொடுத்தேன் தட்டுல வெத்தலை பாக்கு வச்சு தகப்பணும் மகனுமா வந்தன்னைக்கு தட்ட முடியலை பொழச்சிக்கடி ஆத்தான்னு அனுப்பி வச்சா இன்னைக்கு புத்தி வந்திருக்கு என் பொண்ணு ஆனால் ஒன்று அத்துக்கிட்டு போய் இன்னொரு பொழப்பு பழைக்க எங்கள் திரேகத்துலேயும் நெஞ்சு கூடலையும் சக்தி இல்லை சாமி கையெடுத்து கும்பிடுறேன் என் பொண்ணை தீத்து விட்டுறாதீங்க சேர்த்து வைங்க இந்த கெட்ட சாதி பயலை கெஞ்சி கஞ்சி குடிக்காட்டி என்ன அவன் போக்குலேயே அத்து விட்டுட்டு போடி ஆம்பளைக்கு மூஞ்சியில மீசைனா பொம்பளைக்கு முழங்காலில் மீசை பெரிய மூக்கி கும்பிட்டு அழுகிறத காண பொறுக்காத வைத்தியச்சு கருவாச்சியை தாங்கி பிடிச்சிக்கிட்டே கத்துறாள் ஏ கலவி வாயை பொத்தி உக்காரு இல்லாட்டி உனியை அஞ்சா ஆறாம் அடித்து அடுப்பில் வச்சு எரிச்சு போடுவோம் கட்டையன் கையாளுக பன்னியான் பேரேன் சலம்பல் பாண்டி உலக்கையன் மூணு பேரும் எழுந்திரிச்சி கத்த மதுளக்கம்பட்டியிலேருந்து வந்த பெரிய மூக்கி அண்ணன் மகனுங்க நாலு பேரும் தவ்வி எந்திரிச்சாங்க இடுப்பில் சூரிய தடவிக்கிட்டு ஏழைய விருதா பயில்களா அது ஆம்பளை இல்லாத வீடா இருக்கலாம் ஆனால் இது ஆம்பளை இல்லாத ஊர் இல்லடா உக்காருங்க காவக்கார சக்கனன் ஒரு அமட்டு அமட்டவும் முணங்கிக்கிட்டே உக்காந்தாங்க ரெண்டு தரப்பு ஏன்பா கட்டையன் விவகாரத்தை அவன் சொல்லிட்டான் அதுக்கு கருவாச்சி என்ன மறுவார்த்தை சொல்கிறான்னு கேட்கணுமா இல்லையா குக்கு நோவு வந்த கோழி மாதிரி பம்மிக்கிட்டே இருந்தா எப்படி வர சொல்லுங்கப்பா வைத்தியச்சியும் சோட்டுக்காரி பவளமும் கைத்தாங்களா கூட்டியார ஒரு முளப்பாரி நடந்து வாரது மாதிரி வாராயா கருவாச்சி ஓம்பளப்பா தாயி இப்படி போச்சுன்னு ஊரே உச்சிக்கொட்டி பார்க்குது அவளை கருவாச்சி ஒன்றும் ஓங்கு சாங்கான உயரம் இல்லை குட்டச்சி தான் ஆனால் எட்டு ஊர் எல்லையில் அப்படி ஒரு அம்சமான பொம்பளை இல்லை சுற்றி வச்சு தட்டி தட்டி ஒப்புரவு பண்ணினது மாதிரி நெத்தி கார்த்திகை மாதம் சுட்டியில் எண்ணெயப்பி தீபம் போடுவோம் இல்லையா அப்படி ரெண்டு கன்று மினுக்கு மினுக்குன்னு சிரிக்கி மகளுக்கு அடித்து வச்ச கத்தி மாதிரி சவச்சு வச்ச மூக்கு சும்மா மதுரை மீனாட்சிக்கு இருக்கிற மாதிரி சின்ன வாய் செப்பு ஒதடு என் உடம்புக்கு தேவையானது போக ஒரு பட்டு சதை மிச்சா எங்கேயும் இல்லை பார்த்துக்கங்கிற மாதிரி வலிச்சு விட்ட தேகம் நேரம் கருப்பு கருப்பில் பல கருப்பு இருக்கு அட்டை கருப்பு அடிச்சிட்ட கருப்பு கெட்டி கருப்பு கருப்பு கார்மேக கருப்பு காக்கா கருப்பு குயில் கருப்பு இப்படி எத்தனையோ கருப்பு கருவாச்சி அழகு கருப்பு அம்சமான கருப்பு நவா தோல்ல மினுமினுத்துன்னு ஒரு மின்னல் அடிக்கும் இல்லையா அப்படி கண்ணுக்கு குளிர்ச்சியாக ஒரு கருப்பு பார்த்தா மாதிரியே கருவாச்சியும் காது வளர்த்தவ லவுக்க போடாத பொம்பளை சீலையை சுற்றி வச்சு செப்பு கொடம் ஒச்சம் சொல் சொல்லணும்னா ஒன்றே ஒன்று சொல்லலாம் அவ கால் ரெண்டுலேயும் கட்டை வரலும் அடுத்த வரலும் ஒன்றை ஒன்று தொட்டுக்கிட்டதில்லை இந்த சென்மத்தில் ஒன்று சேர மாட்டோம்னு ஒன்று வடக்கா பார்த்து நிற்கும் ஒன்று தெக்க பார்த்து நிற்கும் ரெண்டு விரலுக்கு மத்தியில் குருவி ஒன்று கூடு கட்டி குஞ்சு பொறிக்கலாம் கல் மாதிரி இருந்தவ உடஞ்சி போனாலப்பா என்ன பாடுபடுத்தினானோ அந்த ஈனப்பையன் பஞ்சாயத்தில் அவங்க அவங்க வாய்க்குள்ளே பேசி பேசி உருகிறாங்க ஏம்மா கருவாச்சி ஓன் புருஷன் கட்டையன் உனையை பற்றி அது இதுன்னு சொல்லி அத்து விட்டுருங்கன்றான் ஓந்தரப்பு நியாயத்தை நீ சொல்லணுமா இல்லையா சொல்லு ஒரு பேச்சும் பேசல கருவாச்சி பொல பலன்னு அழுகிறா பூமியை பார்த்து நிற்கிறா இருதயம் வெடிச்சு வார்த்தை கீர்த்த வந்துருமோன்னு முந்தாலைய சுருட்டி பந்தாக்கி வாய்க்குள்ள வச்சு அமைக்கிடுறான் என்னிய ஒரு கேள்வி கேட்காதீங்கன்ற அர்த்தத்தில் கையெடுத்து கும்பிட்டு கண்ணை தொடச்சுக்கிறா ஊரே அவளை பார்த்து மனசொடிஞ்சு நிற்க சடையத்தே வரும் கட்டைன்னு மட்டும் அவளை கண்டும் காணாம ஆகாய மார்க்கமாக ஆந்து கிராந்து பறக்குதான்னு பெறாக்கு பார்த்து நிற்கிறாங்க சின்ன கழுத பாவம் புத்தி மாறி நிற்கிதுப்பா பிறகு பார்த்துக்கலாம் பதினஞ்சு நாள் கெடு வச்சு பஞ்சாயத்தை கலைங்க கெடுவெல்லாம் எதுக்கு கெடுவு இன்னைக்கே தீர்ப்பு சொல்லி தீர்த்தி விட்டுருங்கய்யா அது வரைக்கும் பொய்யா பொறுமை காத்திருந்த கட்டையன் ஆகாயத்துக்கும் பூமிக்குமா துண்ட உதறி வீசி பெருங்கொரலில் பேசுறான் ஏழைய கட்டையா தீத்து விடுறது லேசுப்பட்ட காரியம் இல்லப்பா ஒரு பொம்பளைய தள்ளி வைக்க அதுக்கு உண்டான காரணம் வேணுமா இல்லையா கட்டையன் தவி நாலடி தள்ளி போய் நின்று கையை கால ஆட்டி கத்துறான் இப்ப சொல்றேன் கேட்டுக்கோங்க பொம்பளைய தள்ளி வைக்க காரணம் தானே வேணும் அவ பொம்பளையே இல்லை போதுமா பொம்பளைய அவ இல்லாம போயிட்டாளா இல்லை ஆம்பளையா நீ இல்லாம போயிட்டியாடா மலக்கம்பட்டி முக்கி வகையரா சத்தம் விடவும் கட்டையம் கையாளுக வேட்டியை கட்டி உள்ள தவவும் வாய் சண்டையும் முள்ளும் தகராறும் கலப்பும் எழுத முடியாத சொல்லுமா புழுதி கிளம்பிருச்சு அங்கே என் பொழப்பு மண்ணில் விழுந்துருச்சுன்னு மாரடைச்சு புலம்புறா பெரியமுக்கி ஊருக்கு வெளியே கல்லுக்குழியில் கல்லடைச்சிக்கிட்டு இருந்த ஆளுகளுக்கே கேட்குது அவள் கொடல் குழுங்க கத்துற சத்தம் பதினஞ்சு நாள் கெடுவு வச்சு களைஞ்சி போகுது பஞ்சாயத்து இந்த ஊரில் இருக்க வேணாம்டா சாமின்னு அரசங்கலையில் அங்கங்கே இருந்த பறவை எல்லாம் பறந்து போய் சயமங்கலம் கம்மாக்குள்ள இருக்கிற கருவேல மரத்தில் கப்பு சிப்புன்னு அடையுதுக கருவாச்சியை பொண்ணு கேட்டு வந்தி சந்தேகப்பட முடியலை சடையத்தேவரை அப்படியே காச்சி பின்னாடி போகுது சடையத்தேவரு கருவாச்சிய பொண்ணு கேட்டு போறாரு வாங்க பார்க்கலாம் தங்கச்சி பெரியமுக்கி நாற்பது வருஷத்துக்கு அப்புறம் உன் வீட்டு வாசப்படி மிதிக்கிறேன் தாயி உன் புருஷன் என் சொந்த மச்சினேன் உசுரோடு இருந்த காலத்தில் உண்டான பகை நம்ம கண்ணுக்குள்ளே காலத்திலையே இல்லாமல் போகட்டும் இன்னொரு பறவை பறக்க போகிறோமா சொந்த மந்தம் இல்லைன்னு போயிருமா ஏதோ நீ ஒன்றை பெற்று வச்சுருக்க நான் ஒன்றை பெற்று வச்சுருக்கேன் சின்ன திருசுகளை ஒன்று சேர்த்து வச்சுடலாம்னு பார்க்குறேன் தட்டில் வெத்தலை பாக்கு வச்சு பழம் தேங்காயோட சடைய தேவை உனக்கு சம்மந்தியாக வந்திருக்கேன் ஏதோ காலம் போன கடைசியில் கருவாச்சி கையில் கஞ்சி குடிக்கிறேன் மருகி நிற்காத வாமா வந்து தட்டை வாங்கிக்க கொட்டத்தில் சாணி கும்மிச்சு அள்ளிக்கிட்டு இருந்த பெரிய மூக்கி சடையத்தேவரை கண்டதும் யாத்தே இது யாருன்னு பதறி விளக்க கீழே போட்டு சாணி கையை நெஞ்சில் அடித்து ஓடி போய் குளுதானியில் கையை கழுவி வான் வாய் நிறைய சொல்லிட்டு கோன்னு அழுது முந்தானையில் மூஞ்சி பொத்தி உரலை கட்டி பிடிச்சி உக்காந்துட்டா கோழிக்கு சோளம் போட்டுக்கிட்டு இருந்த கருவாச்சி விசுக்குன்னு உள்ள ஓடி ஒளிஞ்சு போனான் நல்லதில் கூடு இல்லை பொல்லதில் கூடுன்னு நாம் நல்லதில் கூடுவோம் ஏமக கட்டையனுக்கு ஓமக கருவாச்சியை பொண்ணு கேட்டு வந்திருக்கே யோசிச்சு நல்ல முடிவு சொல்லு சடையத்தேவர் போயிட்டாரு தட்டும் பலமும் இருக்குது திண்ணையில் என்னத்தை யோசிக்கிறது ஆம்பளை இல்லாத வீடு ஒத்த மாடு பூட்டி ஏர் உழுவுற மாதிரி கடுசாவே கழிஞ்சு போச்சு என் ஒழப்பு நாளைக்கு ஆக்கி போடவும் சொந்தம் வேணும் தூக்கி போடவும் சொந்தம் வேணும் ஆயிரம் பகை இருந்தாலும் என் புருஷனுக்கு மச்சினந்தானே தேவர் இந்த சம்பந்தம் கூடி வந்தால் நாற்பது தீந்தா மாதிரியும் இருக்கும் இந்த கழுதியை கரை சேர்த்ததாகவும் இருக்கும் அவள் எங்கேயோ கண்காணாத தேசத்தில் வாக்கப்பட்டு கண்ணை கசக்கிறத விட உள்ளூர்லேயே இருந்தா நல்லதா இல்லையா அவளுக்கு ஒரு கஞ்சி தண்ணினா நான் இருப்பேன் எனக்கு ஒரு சுக்கு தண்ணினா அவள் இருப்பா ஒன்று ஆதரவு என்ன ஒன்று மருமகனை நினச்சாதான் கருச் கரிச்சுன்னு நெஞ்சில் முள் குத்துது நான் பொத்தி பொத்தி வளர்த்த புறா குஞ்சுக்கு அந்த பொறாந்து பையன் ஒத்து வருவானா அந்த கோயில் மாடு கடைசி வரைக்கும் என் மகளுக்கு கஞ்சி ஊற்றுமா ஏதோ சாக போகிற நாளையில சடையத்தவருக்கு நல்ல புத்தி வந்துருச்சேன்னு மாலை மாற்றி மறுவீடு போனாலும் ஏம்பிள்ள கடைசி வரைக்கும் அங்கே உக்காந்து ஒழ வைக்குமா இப்படி அதையும் இதையும் நினச்சி நினைச்சி நெஞ்சு வீங்கி போனா பெரியமுக்கி அவன் நினைச்சதுல தப்பு இல்லை அர்த்தம் இருக்குது பெரிய மனுஷியாகி நாலு வருஷம் ஆனாலும் கூறுபாடு கிடையாது கருவாச்சிக்கு சூதுவாது தெரியாத அபிராணி பொதுவாக யாருக்கிட்டேயும் கலகலன்னு பேச மாட்டாள் ஆனால் மரமட்ட குட்டி குயில் குஞ்சு ஆடு மாடுக கூட அவளாக பேசி சிரிச்சுக்கிருவா நிலா மலைன்னா உசுறு அவளுக்கு மேச்ச காடு போனாலும் தட்டாம்பூச்சி பிடிச்சி விளையாடிக்கிட்டே ஆடு மாடுகளை வெள்ளாமை காட்டில் விட்டுருவாள் காவக்காரங்கிட்ட வசவு வாங்கி வகுறு வீங்கி வீடு வந்து சேருவா அவள் சின்ன பிள்ளையாக இருந்தபோது ஒரு சம்பவம் ஆகிப்போச்சு அது என்ன சம்பவம்னு அடுத்த பகுதியில் சொல்லுறேன் அது வரைக்கும் கருவாச்சி காவியத்தை நினச்சிக்கிட்டே இருங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க വാരേ അമ്പുട്ടത്തെ